வெல்கம் டு கிச்சன் ஸ்பார்க். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா கொள்ளு ரசம் தாங்க பார்க்க போகிறோம். கொள்ளு ரசம் எதுக்காக இன்றைக்கி நான் வீடியோவில் போட்டிருக்கிறேன்னா, சளி இருமல் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறப்ப நம்ம உடனே ஒன்றா மெடிசன் சாப்பிடுவோம், இல்லைன்னா டாக்டர்கிட்ட போவோம். நாம் மெடிசன் சாப்பிட்றதுக்கு முன்னாடியோ டாக்டர்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நீங்கள் நான் வச்சுருக்கிற இன்றைக்கி வீடியோவில் போட்டிருக்கிற கொள்ளு ரசத்தை ஒன் டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டாக்டர்கிட்ட போகலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த கொள்ளு ரசம் குடிச்சிங்கன்னா சீக்கிரமாக சளி குணமாயிருங்க. சளி இருந்தாலும் சரி, இருமலாக இருந்தாலும் சரி, சீக்கிரம் குணமாயிரும். அந்த மாதிரியான ஒரு ரசம் தாங்க இந்த கொள்ளு ரசம். இந்த கொள்ளு ரசத்தை நம்ம எப்படி செய்யலாம், என்னென்ன பொருள் போட்டு செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே குடிச்சுப்பாங்க, அந்த மாதிரியான ஒரு ரசம் தாங்க. இதுக்கு என்னென்ன பொருள் போடலாங்கிறத நான் தெளிவாக வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். வாங்க வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் இன்றைக்கி கொள்ளு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். வறுக்க தேவையில்லை, பச்சை கொள்ளு தான். இப்போ கொத்தமல்லி 1 டீஸ்பூன் அளவு எடுத்துருக்கிறேன். ஜீரகமும் 1 டீஸ்பூன் அளவு எடுத்துருக்கிறேன். அப்புறம் மிளகு 1 டீஸ்பூன் அளவு எடுத்துருக்கிறேன். 2 சுக்கு எடுத்துருக்கிறேன். 2 கட்டை அது. அப்புறம் கொஞ்சோண்டு பெருங்காய வாசனைக்காக எடுத்துருக்கிறேன் நான் இன்றைக்கி. அப்புறம் பூண்டு நிறைய எடுத்துக்கலாங்க, அப்போ தான் சளி சீக்கிரம் சரியாகும். அதுக்காக நான் 10-20 பல் பூண்டு. அப்புறம் சின்ன வெங்காயம் தாளிக்கிறதுக்கு. அப்புறம் புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது என்ன பண்ணலாம், நம்ம என்னென்னா, நீங்கள் இது எல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு நான் மிக்சியில் போட்டு அரைச்சிக்க போகிறேன் நான் இன்றைக்கி. பாருங்கள், இப்போ ஜீரகம், கொத்தமல்லி, அப்புறம் மிளகு, சுக்கு எல்லாம் எடுத்து வச்சுருக்குறோம் ஆல்ரெடி. எல்லாத்தையும் போட்டு நம்ம ஃபஸ்ட்டு நல்லா நைஸாக பவுட்ராக அரைச்சிக்கலாங்க. நீங்கள் இதில் நான் பூண்டு மட்டும் ஆட் பண்ணுறதில்ல, ஏன்னா நம்ம பவுட்ராக அரைச்சிக்கிறதுனால தண்ணி விட்றது இல்லையா, அதனால் நம்ம பூண்டை போட்டுக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த கொள்ளு எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா ஃபைன் பவுட்ராக அரைச்சிக்கலாம். பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வர போகிறேன். இப்போ நல்லா பவுட்ராக அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா பவுடராக நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கிற பூண்டை இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு நிறைய போட்டிங்கன்னா சீக்கிரமாக சளி சரியாயிருங்க. அதுக்காக நான் பூண்டு கொஞ்சம் நிறைய எடுத்துருக்கிறேன் இன்றைக்கி. அப்புறம் நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிட்டோன்னா நல்லா நைஸாக அரைச்சிருங்க. பூண்டு அந்த பவுட்ரு எல்லாமே நல்லா நைஸாக அரைச்சிரும். அதுக்காக நான் தண்ணி போட்டு இப்போ இதை அரைச்சிக்க போகிறேன். பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். பாருங்கள், அரைச்சாச்சு. நல்லா நைஸாக அரைச்சிருச்சு. பாருங்கள், இப்படியே போட்டு நீங்கள் ரசம் வைக்க போகிறதில்ல. இதையும் நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா தண்ணியாட்டம் இருக்கணும் ரசம். அதுக்காக நான் இதை ஒரு பவுலுக்கு மாற்றி கரைச்சிக்க போகிறேன். பாருங்கள், நான் ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இது நம்ம கரைச்சிக்கலாம். கை விட்டே கரைச்சிக்கலாம், கரண்டி போட வேண்டாம், கை போட்டே கரைச்சிக்கலாம் நம்ம. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி பாருங்கள், நான் மிக்ஸி ஜாரெலாம் எடுத்துகிட்டு அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் ஊற்றி கழுகி நல்லா சுத்தமாக எடுத்து இதை பாருங்கள் நல்லா கை விட்டு நான் இதை கரைச்சிக்க போகிறேன். நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். அப்போ தான் ரசம் நல்லா உங்களுக்கு தாளிக்கிறப்ப நல்லாயிருக்கும். அதனால் நல்லா கரைச்சாச்சு. பாருங்கள், இப்போ ரசம் நம்ம எப்படி தாளிக்கிறாங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்க போகிறேன். பாருங்கள், அடுப்பில் வச்சாச்சு. கடாய் நல்லா காயிட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம இதில் ஆயில் விட்டுக்கலாம். நீங்கள் இதுக்கு கல்லெண்ணெய் எடுத்துட்டிங்கன்னா ரசம் நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்காக நான் இன்றைக்கி கல்லெண்ணெய் எடுத்துருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம இதில் கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். பாருங்கள், 1 டீஸ்பூன் அளவு நான் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிரட்டும். அதுக்கப்புறம் நம்ம பொடி பொடியாக சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறோம். சின்ன வெங்காயம் தான் போடணும், பெரிய வெங்காயம் ஆட் பண்ணாதீங்க. சின்ன வெங்காயம் தான் சளிக்கு நல்லது. அப்புறம் ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருகாப்பில் ஆட் பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகாய் நான் முழு மிளகாய் எடுத்துருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, சுக்கு மிளகாய் ஆல்ரெடி காரமாக இருக்கும். அதுக்காக நான் மிளகாய் எடுத்துக்கல இன்றைக்கி. பாருங்கள், நான் கரைச்சி வச்சதை இதில் ஊற்றிக்கிறேன். இப்போ இன்னும் நீங்கள் தண்ணி விடணும். ஏன்னா கொதிச்சுதுன்னா கெட்டி ஆயிரும் ரசம். கொள்ளெல்லாம் போட்டிருக்கிறனால நல்லா தண்ணி விட்டுக்கலாம். நல்லா தண்ணியாட்டு இருந்தால் தான் ரசம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. 2வது குடிக்கிறக்கும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் கொதிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கெட்டி ஆயிரும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நான் மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு, இதுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு அளவு நம்ம உப்பு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது நல்லா மூடி போட்டு கொதிக்க வைக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது பச்சை வாசனை வர வரைக்கும் நீங்கள் நீக்கிட்டிங்கன்னா பச்சை வாசனை வந்துடும். அதுக்காக பச்சை வாசனை போக வரைக்கும் நம்ம இதை மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். கொதித்து வாசனை வந்ததுன்னு நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்கிற மாதிரி தெரியுது, நல்லா வாசனை வருது. நான் ஓப்பன் பண்ண போகிறேன். பாருங்கள், சூப்பராக இருக்குதுங்க ரசம். இப்போ கொஞ்சம் கெட்டியாக தெரியுது ரசம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நாம் நல்லா வாசனையாக இருக்குதுங்க. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறேன். நல்லா ரசம் தண்ணியாட்டு இருக்கணுங்க. அப்போ தான் நல்லா குடிக்கிறதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும், தொண்டைக்கு இதமாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம தண்ணியாட்டு வச்சுக்க போகிறோம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தண்ணி ஊற்றிருக்கிறோம், அதனால் இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும்.
பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சுங்க. ரசம் சூப்பராக தயாராகிடுச்சுங்க. நல்ல வாசனையாக இருக்குது ரசம். இந்த ரசத்தை நீங்கள் சளிக்கு குடிச்சு பாருங்கள். தொண்டைக்கு இதமாக இருக்கும், சளியும் சீக்கிரமாக ரெடி ஆயிருங்க. இப்போ இந்த ரசத்தை நான் ஒரு பவுலுக்கு மாற்றிக்க போகிறேன். பவுலுக்கு மாற்றிட்டு நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, இப்போ இந்த ரசத்தை கொடுக்குறப்ப சளி சீக்கிரமாக ரெடி ஆயிருங்க. அதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். பாருங்கள், நான் கொத்தமல்லி இலை தூவிக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்ட கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். நான் வாசனைக்காக இன்றைக்கி நான் கொத்தமல்லி இலை ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ ரசம் தயாராகிருச்சு. இந்த ரசத்தை நீங்கள் அப்படியே கூட குடிக்கலாம். டம்ளரில் கொஞ்சம் ஆற வச்சதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே குடிக்கலாம். தொண்டைக்கு நல்ல இதமாக தான் இருக்கும், நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் ஒயிட் ரைஸ் வச்சு கொடுத்து சாப்பிட்றப்ப குழந்தைகளும் சரி, பெரியவங்களும் சரி, நல்ல ரசம் நிறைய ஊற்றி குடிக்கிறப்ப நல்லாயிருக்கும். இதை நீங்கள் நைட்டு சாப்பாட்டில் போட்டு ரசம் ஊற்றி குடிச்சிட்டிங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா இந்த சளினால் வர உடம்பு வலி, டயர்டு, இந்த பிரச்சனையெல்லாம் குணமாயிருங்க. சளியும் ரெடி ஆயிரும், இருமலும் ரெடி ஆயிரும். ஈஸியாக செய்கிறதா நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் கிச்சன் ஸ்பார்க் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.